வணக்கம் நமஸ்காரம். வெல்கம் பேக் டு எலக்ட்ரிக்கல் அன்பாக்சிங் தமிழ். நீங்கள் நம்ம எதை பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா உஷாவோட யூனிவர்சல் டைப் ரிமோட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதுதான் இந்த உஷாவோட யூனிவர்சல் டைப் ரிமோட் இதுதான் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 5 மோட்ஸ் இருக்குது, 5 மோடு. ஒன்று 1 2 3 4 5 ஸ்டெப்ஸ் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உஷா ஃபேனுக்கு மட்டும் இல்லை, எந்த ஃபேனுக்கு வேணால் நீங்கள் அந்த ரிமோட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்ச் வரும். ரிமோட்டு உள்ளே ஒரு கிட் மாதிரி கொடுப்பாங்க. இந்த கிட் இந்த மாதிரி தான் கிட்டு. இதில் நீங்கள் மேலே அந்த ஃபேன் ராடு இருக்குது பாருங்கள். ஃபேன் ராடில் அதை நீங்கள் மாட்டினீங்கன்னா ஃபேன் ராடில் நீங்கள் மாட்டினீங்கன்னா ஜஸ்ட் மாட்டிட்டு மொத்தம் 4 வயர் வரும். ஒன்று ரெட் பிளாக்கு, ஒன்று ப்ளூ, ஒயிட் அண்ட் ப்ளூ வரும். ஒயிட் ப்ளூ நீங்கள் ஃபேனில் உள்ள ப்ளஸ்ஸாக மைனஸில் கொடுத்துருங்க. மேலே சப்ளை வருது பாருங்கள், ஃப்ளேஸ் நியூட்ரல் ப்ளஸ்ஸாக மைனஸ், அதில் மேலே கொடுத்துட்டிங்கன்னா சிம்பிள். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட் லாக் பண்ணால் போகணும். அவள் தான் கேனபியில் வச்சு நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க, மேட்ரோ அவள் தான். ரொம்ப சிம்பிளான யூனிவர்சல் டைப் ரிமோட் இது பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு நெகட்டிவ் ஒன்று இருக்குது. நெகட்டிவாக பாசிட்டிவாக சரியாக சொல்ல தெரியல. வீட்டில் ஃபேன் ரெகுலேட்டர் வச்சுருந்தீங்கன்னா இந்த ரிமோட் ஒர்க் ஆகாது. நீங்கள் ஃபேன் ரெகுலேட்டரை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் மட்டும் தான் இந்த ரிமோட் ஒர்க் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. உங்களுக்கு ஃபேன் டிம்மர் வச்சுருந்தீங்க இந்த ரிமோட் சுத்தமாக ஒர்க்கே ஆகாது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 813 ரூபா போட்டிருக்கு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 813 ரூபா. அதே லோக்கல் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா 850 ரூபா ரேஞ்சு கிட்ட வரும். இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி தான், அது ஜிஎஸ்டி டாக்ஸ் கிடையாது. ஆனால் இதில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 890 ரூபா டோட்டலாக வருது உங்களுக்கு. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 7000 ருபீஸ் ஒரு ரிமோட் ஃபேன் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு 900 ருபீஸில் நீங்கள் யூனிவர்சல் டைப் ரிமோட் வாங்கி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப். நான் நார்மலாக சொன்ன மாதிரி ஸ்லிம் பாடி தான், ரொம்ப ஸ்லிம்மாக பாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக தான் வரும். இது முழுக்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் யூஸ் பண்ண ப்ராடக்ட். இது இம்போர்ட் கிடையாது. நம்ம உஷாலே பார்த்தீங்கன்னா ஒரே உஷா மட்டும் தான் இம்போர்ட் பண்ணுறது. நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் இம்போர்ட் ஆகிற ஒரே பிராண்ட் பார்த்தீங்கன்னா உஷா மட்டும் தான். இட்ஸ் இன்டர்நேஷ்னல் பிராண்ட். உஷா பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிராண்டு. இதில் வாரண்டி பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் வாரண்டி. இப்போ நீங்கள் லோக்கல் ஸ்டோரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 இயர் கூட நம்ம பண்ணித்தரலாம், தாராளமாக பண்ணித்தரலாம். நான்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஓகே நண்பா, இன்னொரு நாள் இந்த இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் ஸ்வைப் பண்ணி பார்த்து செக் பண்ணி பாருங்கள். லோக்கல் ஸ்டோர்லையும் இருக்குது. உஷா யூனிவர்சல் டைப் ரிமோட்னு கேளுங்க, லோக்கல் ஸ்டோரில் போய் தாராளமாக கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலன்னா எப்போ மாதிரி மறக்காமல் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ சொல்லுவோம். மீண்டும் முன்னாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.